ஏய் உனக்கு என்னதான் பிரச்சனை? மனசில் என்னதான் நினச்சிட்டு இருக்க நீ? நீ பாட்டுக்கு வெளியில் போகிற, வந்தால் வீட்டுக்குள்ளே கூட வராமல் நீ பாட்டுக்கு மாடியில் போய் உட்காந்துட்டு மூஞ்சி தூக்கி வச்சிட்ருக்க. எப்போ பாரு அந்த கேமரான்ட்டே சுற்றிட்டு இருக்க. என்னெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? உன் மனசில் என்ன ஓடுதுன்னு சொன்னால் தானே தெரியும். சொல்லி தொலை எதுனாலும். என்கிட்ட கேட்காத, என்னால் தாங்க முடியாது. எனக்கு போட்டோ எடுக்க தகுதி இல்லையா? நான் எனக்கு பிடிச்ச வேலையை செய்யவே கூடாதா? கரெக்டு கரெக்டு. நீ கூட எனக்கு சொன்ன அந்த போட்டோ வச்சு நீ பைத்திய மாதிரி தான் சுத்த போற. நான் பைத்தியதான். நான் பைத்தியதான். நீங்களா உங்களுக்கு எவ்வளவு பிடிக்காத வேலையை பிடிச்ச மாதிரி செஞ்சாலும் அதுல ஒரு செகண்ட் கூட சந்தோஷம் கிடைக்கும். நான் எனக்கு பிடிச்ச வேலைய அதுல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் ஒரு நாள் முழுக்க சந்தோஷமா பண்ணுவேன். ஆனா அதுக்கு நீ என்ன சொல்ற? பைத்தியம். எனக்கு பேர் வச்சது பைத்தியம். ஆனா ஒரு நாள் நான் சூப்பரா பண்ணுவேன். போட்டோ எடுத்து ஊரு பூரா என் போட்டோ காமிப்பேன். அப்ப தெரியும் உனக்கு என் பேஷன் எவ்வளவு ஸ்ட்ராங்னு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சது. இங்க என்னதான் திறமை இருந்தாலும் அதை ப்ரூவ் பண்றதுக்கு கூட பணம் தான் தேவைப்படுது. அதை நினைக்கிறப்பதாண்டி ஆனா ஒரு நாள் ஜெயிப்பேன். ஒரு நாள் கண்டிப்பா. என்ன மாதிரி 1000 பேர் இந்த ஊர்ல இருக்காங்க. அவங்களும் ஜெயிப்பாங்க, நானும் ஜெயிப்பேன். அப்ப தெரியும். அப்போ உனக்கு தெரியும் பைத்திய போட்டோகிராஃபர் ஜெயிச்சிட்டாங்க. இந்த பைத்தியக்காரன் ஒரு நாள் போட்டோகிராஃபர் பெரிய ஆளா முன்னாடி நிக்கிறப்போ அப்ப தெரியும் உனக்கு. அது வரைக்கும் என்னோட பேஷன், என் உழைப்பு, என் ஹார்ட் ஒர்க் எதுவுமே உனக்கு தெரியாது. நீ வேணா பாரு பாரு. ஜெயிப்போம், ஜெயிப்பேன். வீட்டை விட்டு நாட்டை விட்டு கேமரா எடுத்துட்டு ஒவ்வொரு இடமா போய் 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 வேற வேலையை பாருனா எனக்கு இது மட்டும்தான் தெரியும். என்ன பண்ண சொல்ற? சாரிடா, உன் பேஷன் நீ இவ்வளோ லவ் பண்ணுறேன்னு தெரியாமல் உன்னை ரொம்பவே ஹர்ட் பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிடுடா. சாரி. பரவாயில்ல, யாரும் அவங்க பேஷனுக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் அதை அசிங்கப்படுத்தி இதெல்லாம் ஒரு பேஷனான அவமானப்படுத்தாம வச்சிருங்க. அது போதும், நாங்க முன்னேறி வந்துடுவோம்.